நீங்க வாங்கடா. உங்களுக்கு தனியா அதான் பார்க்க தலைக்கணுமா? அந்த சுத்தி நீங்க போய் அந்த பாலிசர் எடுத்துட்டு போங்க. நீங்க போங்கடா. நீங்க போற நீங்க தானே பர்னிச்சர் எடுக்க சொன்னீங்க. இதுவரைக்கும் குறைச்சல பார்த்தா பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட்பாடி நீதாடா. போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில கொடுப்போம். தேவை உள்ள ஆணி தேவையில்லாத ஆணி எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீ குடும்பத்துக்கு போறாங்க போய் பிடிக்க போ. நீங்க போறீங்க ஆணியே பிடிக்க வாங்கடா. அந்த பசங்க நீ சொல்லு. நீ வாங்க. நீ உள்ள போ. அவனை வாட்ச் பண்ண